ஐயோ பாடுங்க மாமா, பாடுங்க மச்சான். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ கண்ணு ரெண்டு எங்க மயக்கு டவுசன் போட்டு பவரும் அம்மாளா ஓக்க என்ன ஏடா பாக்குற? அண்ண கருப்பு தான், அண்ண கருப்பு தான், இந்த பையன் புழுலும் கருப்பு தான். அது வேணா உண்மைதான். ஆமா நான் தான் அழிஞ்சு போறேன். குடிகார புண்டை உலகத்துக்கே தெரியும். கட்டி வச்சிருங்க திருட்டு போய் குடிக்கிட்டாமா. அப்ப நீ குடிக்கிறதானா? அம்மணி தீராக இருந்திருக்கும் மாபெருமான புண்ணிய சபை, இந்த ராஜசபைக்கு என்னுடைய முதல் கண் முத்தான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். அடி அம்மணி இருந்துவிட்டாலும் நான் யார், என்னுடைய பேர் என்ன சொல்லட்டுமா? பாப்பாவா? என்னுடைய பெயர் உனக்கு புரிஞ்சதா? இல்ல மண்ணல்லி உள்ள போட்டானு தெரியல. சத்தியமாக்கா கேளு. மண்ணல்லி உள்ள போட்டேன். விட்டு போயின ஒண்ணுமே உங்க கூஞ்சில போடு. பாருங்க, என்னுடைய பேர் என்ன தெரியுமா? என்னுடைய பேர் தான் மலர்மங்கை லட்சுமி. ஆமா, அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் மயிலு. இல்ல கரவநாட்டம் நான் வர்றா. கரவநாட்டம் ஏங்க, இந்த மலர்மங்கை லட்சுமி நான் எப்படி பிறந்த தெரியுமா? ஆமா, அது போகட்டும். இப்படி கோமாளி வேஷம் போட்டுட்டு ஒரு லட்சணமா இருக்கிறீங்களே, உங்க அம்மா உன்னை எப்படி பெத்தா? நடிச்சு பெத்தாங்க. சந்தோஷமா சொல்லு.
பெத்தாங்க. எப்படி பார்த்தாங்க? அது வேற மாதிரி பெத்தாங்க. அம்மா என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்னன்னு தெரியுமா? அம்மா அது தேவாதி அன்று முதல் தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேவ அமிர்தம் கடைந்தார். சரி. மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக வைத்து திருப்ப கடலை ஒரு பாண்டமாக தித்தித்து பாசுகின்னு சொல்லக்கூடிய பாம்பை அணை கையிலாக பூட்டி தேவரும் அரக்கரும் சேர்ந்து அமிர்தம் கடைந்தார். ஆமா. அமிர்த கடையிலப்ப நீங்க மட்டும் பேசுறீங்களா? உங்களோட என்னுடன் பிறந்தது என்ன தெரியுமா? அம்மா மும்மூர்த்தி தேவரெல்லாம் சேர்ந்து அமிர்தம் கடைகிறார்களே, இந்த அமிர்தம் எதற்காக கடைய வேண்டும்? அமிர்தம் பொங்கி வந்தால் தேவருடைய நலன் கருதி அமிர்தத்தை புசித்த உடனே தேவருக்கு கொடுத்த சாபங்கள் விமோசனம் ஆகும். ஓ, தேவருக்கு கொடுத்த சாபம் விமோசனம் ஆகும். ஆமா, சரிங்க. அம்மா அது பிரகாரமாக அமிர்தத்தை கடைந்து கட்டி கண்ணே சட்டி பருக்கள் அதையா நீ பாக்குற மாஜுதர் அங்க போறேன். அந்த அமிர்தத்தின் வேள்வி வழியாக முதலாக பூதேவி பிறந்தாள். சரி. இரண்டாவது முறையாக சிரித்த முகத்தோடு ஸ்ரீதேவி தோன்றினாள். சரி. அன்னை